வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா IFB வாஷிங் மிஷின், ஃப்ரண்ட் லோட் மிஷின் தான். இந்த மிஷினில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்திங்கன்னா பெல்ட் மாற்ற ஃப்ளேவீல் புள்ளி தான் ப்ராப்ளம். இப்போ காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த ஃப்ளேவீல், பெல்ட்டோட ஃப்ளேவீல். இது என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த காடி உட்கார்ற காடி வந்து ஃபுல்லாக தேஞ்சிச்சு. இப்போ இதில் மாட்டியிருக்கிறது வந்து புது ஃப்ளேவீல் நான் மாட்டியிருக்கேன். இப்போ இது எப்படி இருக்குது பாருங்கள், ஆடாமல் டைட்டாக. ஆனால் இந்த பழைய ஃப்ளேவீலை பாருங்கள், பழைய ஃப்ளேவீல் உள்ளே வந்து இந்த உட்கார்ற காடி வந்து ஃபுல்லாக இதாகிடுச்சு. அதனால் கட்டன்னு ஆடிக்கிட்டு இருந்தது. அதனால் ஃபுல்லாக அதை சேஞ்ச் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி சேஞ்ச் பண்ணுறது என்னன்னு இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து இம்பேலன்ஸாகவே ஓடும், துணி ஒழுங்காக ஓடாது, வைப்ரேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா யூனிட்டில் உங்களுக்கு கட்டன்னு ஆடும், ரொம்ப வைப்ரேஷன் இருக்கும். என்ன பண்ணிங்கனாலும் அந்த வைப்ரேஷனை நிப்பாட்ட முடியாது. அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த வீலை செக் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த வீலை செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி அதோட இது இருக்குன்னு. இங்கே பாருங்கள் ஷேக்கிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பெல்ட்டை கழட்டிட்டு பாருங்கள். பெல்ட்டை கழட்டிட்டு பார்த்தீங்கன்னா தான் அந்த இது தெரியும் உங்களுக்கு ப்ராப்ளம். ரொம்ப ஷேக் ஆகுது பாருங்கள். இது வந்து ஃபுல்லாக உள்ள காடி போயிட்டுருக்கு. இப்போ ஃபுல்லாக அதை கழட்டி மாற்றிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ அந்த ஷேக்கே இருக்காது, உங்களுக்கு டைட்டாக இருக்கும். பெல்ட் உங்களுக்கு கட்டாய் ஓடும். மோட்ரு ஓடும்போது நமக்கு ஆல்ரெடி மோட்ரு வந்து ஃப்ரண்ட்டு ஃபார்வேர்டு மாற்றி சுற்றும்போது கடக்குன்னு சவுண்டு வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சவுண்டு வரும், ப்ளஸ் ஒழுங்காக சுற்றாது, துணி ஒழுங்காக துவைக்காது. இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம் இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னா. நீங்கள் உள்ள ட்ரம்மு கலந்துடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க சில பேர். கடைசியில் பார்த்தா சின்ன ப்ராப்ளமாக தான் இருக்கும். இதை நீங்களே கூட ரெடி பண்ணிக்கலாம் வீட்டில். பாருங்கள், இப்போ பெல்ட்டு மாட்டிட்டேன். பெல்ட்டு மாட்டிட்டு இப்போ செக் பண்ணி பார்ப்போம் ஆன் பண்ணி எப்படி ஓடுதுன்னு. கழட்டிட்டு மாட்டியாச்சு. மோட்ரு இப்போ ஸ்டார்ட் ஆகி ஓடும்போது எப்படி சவுண்டு வருதா, என்ன அமைதியாக ஓடுதா எல்லாமே தெரிஞ்சிடும் நமக்கு. இந்த மாதிரி இஷ்யூ நீங்கள் வீட்லேயே கூட நீங்களே பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் மெக்கானிக்கை கூப்பிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரேட் அதிகமாகுதுன்னா நீங்களே கூட வீட்டில் பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். பசங்களை யாரையும் பக்கத்தில் வச்சுக்காமல் நீங்களே செக் பண்ணுங்கள். நல்லா தெரிஞ்சு கிளியராக செக் பண்ணுங்கள். ஆன் பண்ணிவிட்டு பவர்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு செக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மோட்டர் ரன் ஆகுது, ஆனால் எந்த ஒரு நாய்ஸ் எதுவுமே இல்லை, நல்லா ஓடுது. பெல்ட் வந்து ஸ்லிப் ஆகாமல் இருக்கணும், பார்த்துங்க. ஓடும்போது ஃப்ரண்ட்டு ஃபார்வர்டு ரெண்டுமே ஓடும்போது பெல்ட்டு ஸ்லிப் ஆகக்கூடாது. பெல்ட்டு ஸ்லிப் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு பேலன்ஸ் கரெக்டாக இல்லை அப்படின்னு அர்த்தம். பாருங்கள், எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போ ஹை ஸ்பீடில் ஓடுது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், நாய்ஸ்லாம் பாருங்கள். எந்த ஒரு வைப்ரேஷன்ஸோ எதுவும் இல்லை, நார்மலாக ஓடிக்கிட்டு இருக்குது. பாருங்கள், ஃபுல் ஹை ஸ்பீடில் தான் ஓடிட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீட் எடுக்கும். பாருங்கள், வைப்ரேஷன்ஸ் எதுவும் இல்லை, நார்மலாக இருக்குது. இப்போ நான் நார்மல் இதில் போட்டிருக்கேன். தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்குது, துவைச்சிட்ருக்கு. பாருங்கள், பிளாங்கெட்ஸ் போட்டிருக்கேன். நான் பெரிய துணியாக போட்டால் தான் கிளியராக தெரியும்னு போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. தேங்க்யூ. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.